லியா, ஓவியா, ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? வீடு ஒரே குப்பையா இருக்கு. குப்பைய போட்டது யாரு? ஒரு டிசிப்ளினே இல்லாம இருக்கு. அப்பா என்னாச்சு சொல்லுங்க, ஏன் இப்ப கோவமா பேசுறீங்க? லியா, ஓவியா என்ன செய்றா? ஏன் வீடு ஃபுல்லா குப்பையா போட்டு வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்? அப்பா அப்பா நாங்க ஒன்னும் குப்பை போடலையே. எங்களையே திட்டுறீங்க? அம்மா தான் குப்பையை போட்டிருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. சரி சரி, உங்க அம்மாவை கூப்பிடு போ. ஐயா, அம்மாவை மாட்டி விட்டுட்டேன். ஜாலி ஜாலி. அப்பா நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன், ஓகேவா? ஜாலி. அம்மா போய் அம்மாவை கூட்டிட்டு வந்து திட்டு வாங்க விட்டுறலாம். அம்மா, அப்பா உங்களுக்கு ஏதோ பெரிய gift வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. வேகமா போய் கிஃப்ட வாங்கிக்கிங்க. ஓ, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? எனக்கு ஏதோ கிஃப்ட் வச்சிருக்கீங்கன்னு லியா சொன்னா. என்ன கிஃப்ட்? நாயே, உனக்கு அறிவு இல்லை. வீட்டை இவ்வளோ குப்பையா போட்டு வச்சிருக்க, அதை பற்றி கேட்கலான்னு கூப்பிட்டா கிஃப்ட் வச்சிருக்கியான்னு கேலி பண்ணுறியா? நாயே நாயே. என்னை எத்திட்டு நான் முழிக்கவே விரும்பல. நான் போறேன், கோவமா போறேன். இந்த வேலையை பார்த்தது அந்த லியாவும் ஓவியா வந்து இருக்கும். உங்களை சும்மாவே விட மாட்டேனா? ஏ லியா, ஓவியா. ஆஹா, ரோடு எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதில் 4-5 குப்பையை போட்டுட்டு போகலாம் நம்ம. அப்பா, எங்களை தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ரோட்டில் மட்டும் குப்பை போடுறீங்க. இது மட்டும் சரியா? நாங்களாவது வீட்டுக்குள்ளே தான் குப்பை போடுறோம், நீங்கள் ஊரையே அழுக்காக்குறீங்க. எங்களோட பெரிய தப்பு பண்ணுறது நீங்கள் தான்ப்பா. உங்களை பார்த்து தானே நாங்களும் வளருவோம். நீங்கள் பண்ணுறது தப்பா இல்லை நாங்கள் பண்ணுறது தப்பா? நீங்களே சொல்லுங்கள். சாரி லியா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். பாவம், உங்கள் அம்மாவையும் திட்டிட்டு வந்துட்டேன். ஓகே, இனிமேல் யாருமே இந்த தப்பை பண்ண வேண்டாம், ஓகேவா? ஓகே அப்பா, வாங்க வீட்டுக்கு போகலாம். இன்னையிலேருந்து யாருமே குப்பை போட தேவையில்லை. வீடாக இருந்தாலும் ரோடாக இருந்தாலும் ஒன்று தான். நம்ம தான் அதை சுத்தமாக வச்சுக்கணும். புரிஞ்சுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இனிமேல் குப்பை போடுறத நம்ம தான் தவிர்க்கணும். பாய். இன்னைக்கு எனக்கு தூக்கம் வந்துருச்சு. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய் நண்பர்களே, என்னையும் மன்னிச்சிடுங்க. நானும் குப்பை போட மாட்டேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.